ப்ரோ அந்த ட்ரில்லிங் மிஷின் பத்தி வீடியோ போடுங்க, போட்டுடுவோம், செஞ்சிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா 2UL-ஓட ஒரு ட்ரில்லிங் மிஷின். சைஸ்ல குட்டியா இருக்கா, உள்ள ஓபன் பண்ணீங்கன்னா உள்ளேயும் குட்டியா தான் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி மொபைல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ஷீல்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. எதுக்காகனா உள்ள இருக்கிற ஆக்சுவல் ஐசி ஆர் எஸ்ஓசி வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக. ஸோ அதை ஓபன் பண்ணனா நமக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரில்லிங் மிஷின் தேவை. இதுக்காக மட்டும் இல்லாம இந்த மாதிரி கிராஃபிக்ஸ் கார்டெல்லாம் பாத்தீங்கன்னா மல்டி லேயர் பிசிபி இருக்கும், 4 to 6 லேயர் பிசிபி. உள்ள நம்ம இந்த பிசிபியை ட்ரில் பண்ணோம் அப்படின்னாலுமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஓபன் பண்ணிட்டு உள்ள இருக்கிற இந்த எக்ஸ்ட்ரா பிட் இதை வந்து போட்டு இப்படி போட்டுட்டு ஆன் பண்ணீங்கன்னா கட் பண்ண ஆரம்பிச்சிடும். இதோட லிங்க் கிடைச்சா அது கீழே போடுறேன், இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம்.